புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை கல்வி பங்களா குளக்கரை வீதியில் புதிதாக சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளின் தரம் குறித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நேயம் மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி மேற்கண்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். புதிதாக சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்ட குளக்கரை வீதியில் சாலைகளின் தரம் குறித்தும் மேலும் பணிகளை விரைந்து முடித்து பொதுமக்களுக்கு உதவிடுமாறு சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆய்வின்போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் பழனி ராஜா மற்றும் அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர். புதுவை சி நியூஸ் செய்திகளுக்காக சித்ரா.